தெற்கு வங்கக்கடல் பகுதியின் மத்தியில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே சுமார் 760 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே சுமார் 820 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டீப் டிப்ரெஷனாக வலுப்பெறக்கூடும். இது அடுத்து வரும் 48 மணி நேரத்தில் இலங்கையின் கிழக்கு கடற்பகுதி வழியாக வட தமிழக கடற்பகுதியை நோக்கி வடமேற்கு திசையில் நகரக்கூடும். இதன் காரணமாக 3ஆம் தேதி கடலோர தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 4ஆம் தேதி கடலோர தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழையும், உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் பெய்யக்கூடும். கனமழையை பொறுத்தவரையில் 4ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள் புதுக்கோட்டை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். 5ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழையும், உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 5ஆம் தேதி கனமழையை பொறுத்தவரையில் டெல்டா மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். 6ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் இன்று, அதாவது 3ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்பொழுது 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேலும் தமிழக கடற்கரை பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்றானது மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்பொழுது 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். 4ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், வட தமிழகம், தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்பொழுது 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். 5ஆம் தேதி மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், வட தமிழகம், தெற்கு ஆந்திர கடற்கரை பகுதிகளில் சூறாவளி காற்றானது 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்பொழுது 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எனவே மீனவர்கள் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் 3, 4, 5 ஆகிய தேதியில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஆழ்கடலில் இருக்கின்ற மீனவர்கள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் நகரின் சில பகுதியில் லேசான மழையும், 4, 5 தேதிகளில் லேசான முதல் மிதமான மழையும் பெய்யக்கூடும். ஆமாம், இது கிடையாது. அதிக கனமழைக்கான வாய்ப்பு இப்போ இல்லை. முதல் மிக கனமழை தான். பொதுவாக இந்த சிஸ்டம் கடற்பகுதி தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கடற்கரை பகுதி ஒட்டி நிலவக்கூடியதாக இருக்கிறது. அதனால் அது பெரும்பாலான இது எஃபெக்ட்னு பார்த்தோம்னா வட தமிழக கடலோர மாவட்டங்கள், அதை ஒட்டி இருக்கின்ற மாவட்டங்களில் தான். இது பொதுவாக இந்த மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இதுக்கு 1934, 38 இந்த 1994 இது 2 வருஷத்தில் தான் உங்களுக்கு எர்லியரில் டிப்ரெஷன் ஃபார்ம் ஆயிருக்கு. இதில் அதாவது முழுமையாக எப்பொழுதுமே பொதுவாக குறைவு இதில் வாய்ப்புகள் இருக்கின்ற பொழுது இப்போ சிஸ்டம் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு நிலநடுக்கோட்டு பகுதி ஒட்டி பல வேவ்ஸ் போயிட்டுருக்கும்.
டிராபிக்கல் வேவ்ஸ் இருக்கும். அதில் வந்து சில வேவ்ஸ் வந்து டெவலப் ஆனால் யூ வில் கெட் த சிஸ்டம். இந்த மாதிரி இருக்கும்போது லோ ப்ரெஷர் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 1934 அண்ட் 98 ரெண்டும். ஆமாம், அது வந்து டிப்ரெஷன். அதில் 94 தான் இலங்கையை ஒட்டி இருந்தது, 38 மட்டும்தான். 1994ங்கிறது வந்து உங்களுக்கு அந்தமான் கடற்பகுதியில் இருந்தது. தற்பொழுதைய நிலவரப்படி வந்து சிஸ்டத்துக்கு வந்து டீப் டிப்ரெஷன், இப்போ டிப்ரெஷனாக இருக்குது, டீப் டிப்ரெஷன் ஆகும். அது வரைக்கும் தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடற்பகுதியை ஒட்டி வர்றதுனால வந்து வாய்ப்புகள் குறைவு. மழை பெய்யல அப்படின்ற பட்சத்தில் வந்து வெப்பம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏன்னா அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கா இந்த கோடை காலத்தில்? இந்த எது சொல்கிறீங்க? கோடை காலத்துக்கு. கோடை காலத்துக்கு வந்து அதாவது கோடை காலம் வந்து மார்ச், ஏப்ரல், மே 3 மாத காலத்துக்கும் சேர்த்து சொல்லும் பொழுது தென் இந்திய வானிலைத்துறை வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கு. அது வந்து அதிகபட்ச வெப்பநிலை வந்து 3 மாதத்தை மொத்தமாக சராசரியை பார்க்கும்போது இயல்பை விட குறைவாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து ஒவ்வொரு நாளும் வேரியேஷன்ஸ் இருக்கும். அதை நம்ம இது பண்ணுவோம். கோடை காலத்திற்கு தென்னிந்திய பகுதிகளில் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து தமிழக பகுதிகளில் குறிப்பாக வந்து அதிகபட்ச வெப்பநிலை மேக்ஸிமம் டெம்பரேச்சர் வந்து இயல்பை விட குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பருவமழைக்கு இப்போவே சொல்ல முடியாது. ஒவ்வொரு பருவமழைங்கிறது பின்னாடி தான் நமக்கு வரும். ஓகே, தேங்க்யூ. ரெயின் மட்டும்தான்.